ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா சிக்கன் 65 தாங்க. சிக்கன் 65 வந்து ஒரு துளி கூட மசாலா பிரிஞ்சு வராம வீட்ல இருக்கிற பொருள் வச்சு எப்படி பண்ண போறோம் தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சிக்கன் 65 செய்யறதுக்கு வந்து சிக்கன் வந்து 1/2 கிலோ போன்லெஸ் வந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எந்த சில்லி பவுடரும் எதையும் ஆட் பண்ண போறதில்ல. நம்மளுக்கு காரம் வந்து இதுதான். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இல்லைன்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1/2 லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்க. பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆட் பண்ணியாச்சுன்னா மிக்ஸ் பண்ணிடலாம். சிக்கன் வந்து நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. 1/4 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம சிக்கன் 65 செய்யறதுக்கு வந்து ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வந்து கரிஞ்சிடும். பாருங்க, எண்ணெயில போட்டு நம்மளோட மசாலாலாம் எதுவுமே பிரிஞ்சு வராம அப்படியே சிக்கன்லயே ஒட்டிருக்கு. இப்போ வந்து கொதி அடங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் எடுத்தோம்னா வந்து நல்லா ஜூஸியா இருக்கும். அதனால நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நம்மளோட சிக்கன் 65 ஒரு துளி கூட மசாலா பிரிஞ்சு வராம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சீக்கிரமா குயிக்கா பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சிக்கன் 65 குயிக்கா ரெடி ஆயிடுச்சு. மறக்காம உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.